அங்கே ஒரு மினி ஃபேன் வந்திருக்கு ரிப்பேரிங்க்கு. அது ஏதோ அதோட புஷ்ஷிங் ப்ராப்ளம். அதெல்லாம் ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருக்கார் பாருங்கள். இது பெரிய இஷ்யூ கிடையாது, சின்ன வேலை தான். இருந்தாலுமே எல்லாமே ஓப்பன் பண்ணணும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உன்னோட மோட்ரு பாருங்கள், புஷ் போடுறதுக்காக எல்லாம் ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் புஷ் போடும்போது தான் காட்டுறேன் பாருங்கள். எல்லாம் குட்டி குட்டியாக இருக்குது, ஆனால் உங்களுக்கு வீடியோவில் பெருசாக தெரியும். இவ்வளோ குட்டி ஃபேன் பாருங்கள். இதோட கேப் பாருங்கள் இவ்வளோ குட்டியாக இருக்குது. ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எந்த புஷ் உட்காரும் தெரில, அது இப்போது செட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதில் இத்தனை எந்த குட்டி புஷ் தான் உட்காரும், இந்த 2 புஷ் உட்காரும் பாருங்கள். எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டார்டர் பாருங்கள் இவ்வளோ சின்னதாக இருக்குது. அது உள்ள அதோட ரோட்டர். அதில் இந்த ஸ்க்ரூலாம் இப்போ ஒரு இவ்வளோ ஸ்க்ரூ போடணுதுக்கு தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ். அதோட போட்டம் பாருங்கள். என் தங்கப்பில் எப்படி நிற்காம. இப்போ புஷ் செட் பண்ண போகிறாங்க. செக் பண்ணி போடணும், அதுக்கு எந்த சைஸில் போடணுமோ அதுதான் போடணும். பெருசு சின்னதில் செட் ஆகாது. புஷ் செட் பண்ணிகிட்டு இருக்காங்க. தெரிய மாட்டேங்குது அவர் கை இருக்கனால. அதுக்கு ஆயில் கிரீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸ்க்ரூ போட்டு கையால் டைட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸ்க்ரூ போட்டு அதில் செட் பண்ணி டைட் பண்ணுவாங்க. தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ். குட்டி குட்டி ஸ்க்ரூ வச்சு டைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பெரிய ஸ்க்ரூ ட்ரைவர் யூஸ் பண்ண முடியாது, அதனால் குட்டி ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு டைட் பண்ணுறாங்க. பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இதுக்குள்ளே தான் புஷ் உட்காரும். அப்படியே குப்பையோடு வச்சேன்னா அப்படின்னா கரண்ட் பாஸ் ஆகாது. கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மீண்டும் கீழே அதில் டச் ஆகும்ல, அதனால் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துடணும். கட்டிங் பிளேடை வச்சு கட் பண்ணுறாங்க. இதாச்சு. இப்போ பாருங்கள், அதை க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க புது புஷ் போடுறதுக்காக. புஷ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க புது புஷ் போடுறதுக்காக. ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு இந்த புஷ் ஃபஸ்ட் யூஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு நிமிஷம். இந்த குட்டி புஷ் தெரியுதா, இந்த புஷ் தான் போல் செட் பண்ண போகிறாங்க. ரூட்ரு வந்து அந்த ஸ்டார்டருக்குள்ளே வச்சு பேக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ மேலே டாப் போடணும். ரோட்ரு செட் பண்ணிவிட்டு மேலே டாப் போடுவாங்க ஆயில் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ மேல் கோட்டிங்கும் பேக் ஆயிரும். புஷ்ஷிங் உட்காந்த பின்ன மேல் பேக்கிங் கீழ் பேக்கிங் போட்டு இப்போ ரோட்ரு வச்சு செட் பண்ணிவிட்டு இப்போ ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணுவாங்க. அவர் கை இருக்கனால உங்களுக்கு மறைக்குது என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் என்கிட்ட ஒரு ஆப்ஷன் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். மோட்ரு ஸ்டார்ட் ஆகிட்டு சவுண்டு கேட்குதா போகுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பின்னாடி வந்து அது பாத்தி ஃபிட் ஆகுது. மோட்ரு ரெடி ஆகிட்டு பின்னாடி உள்ளது அது ரிங்கை வந்து ஃபிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பின் உள்ளது ரிங் ஃபிட் ஆகிட்டு இனி அடுத்து பிளேடு ஃபிட் பண்ணுவாங்க. அப்போ நான் காட்டுறேன். அது ஸ்டாண்ட் ஃபிட் பண்ணுறாங்க. அதுவுமே ஸ்க்ரூ தான். இது எல்லா ஃபேனில் வந்து எல்லாமே ஸ்க்ரூவில் டைட் பண்ணுறதா, ஏதோ சோல்ட்ரிங் வைண்டிங் எதுவுமே கிடையாது. எல்லாமே சிலவங்க சோல்ட்ரிங் பண்ணுவாங்க. அது எங்கள் வேலை சோல்ட்ரிங்கே கிடையாது, எல்லாம் ஸ்க்ரூ ஃபிட்டிங் தான் பாருங்கள். ஸ்டாண்ட் ஃபிட்டிங் ஆகிட்டு ஸ்க்ரூ டைட் பண்ணுற வேலை தான் பாருங்கள். ரொம்ப டைம் எடுக்குது. பெரிய பெரிய வேலை வந்து டக்கு டக்குன்னு ஆயிரும். சின்ன பொருள் ரொம்ப நுணுக்கமான வேலையாக அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸ்க்ரூ டைட் பண்ணுறாரு. 4 ஸ்க்ரூ இருக்குது, பெரிய பெரிய ஸ்க்ரூ. அது முன்ன இருக்கிறது ஸ்டார்டர். இதுதான் ரொம்ப கஷ்டப்படுறாரு. அது டைட் ஆக மாட்டுக்கு. அது எப்படி ஆடுது. பிளாஸ்டிக் பார்த்திங்களா, க்ரிப் பிடிக்க மாட்டுக்கு. இரும்புனா க்ரிப் பிடிக்கும். இப்போ ஃபேன் செட் பண்ணுறாரு பாருங்கள். பிளேடு செட் பண்ணுறாரு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபேன் ஸ்டார்ட், மினி ஃபேன் ஸ்டார்ட். இப்போ மேலே உள்ள ஜாலியும் ரிங்கும் மட்டும் உட்கார வச்சா ஃபேன் ஸ்டார்ட் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். கவுத்தி வச்சுருக்காங்கன்னு உங்களுக்கு தெரிய மாட்டுக்கு. மேல் பாட்டம் ஸ்டார்ட் ஆகிட்டு ஃபேன் ஓகே சக்ஸஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஆகிட்டு ஓகே சக்ஸஸ். மினி ஃபேன் ரெடி. எவ்வளோ குட்டியாக இருக்குது பாருங்கள், தெரியுதா. பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எனக்கு ஆதரவு தாங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ்.